அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம ஹிஜாப் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ரேயான் காட்டன் ஃபேப்ரிக்கில் நல்ல ஒரு பிக் சைஸ் ஹிஜாப். இந்த ஷால் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக ஹார்ட் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ஷாலோட பார்டர் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சிம்பிளான ஒரு சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்ல ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்குலாம் இது நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் கூட நல்லா இருக்குது ஃபேப்ரிக் அப்படின்னு கஸ்டமர் ஃபீட்பேக் வந்தது. இது பார்த்திங்கன்னா இதோட 5வது வாட்டி நான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். ஏன்னா அவ்வளோ டிமாண்ட் இந்த ஷாலுக்கு. ஒரு ஷால் வந்து நம்ம ஓப்பன் வியூ பார்க்கலாம். பாருங்கள், ஷால் ஃபுல்லாகவே ஹாட் பிரிண்ட் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஷாலு. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 200 ருபீஸ். 2 ஷால் நீங்கள் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும் ஆல் ஓவர் தமிழ்நாடு. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.